கோவை கருமத்தம்பட்டியில் கிறிஸ்தவ அமைப்பினர் மாநாடு தொடர்பான ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்க போலீசார் அனுமதி மறுத்ததால் அங்கு பதற்றம் ஏற்பட்டது. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கிறிஸ்தவ கூட்டமைப்பு மாநாடு மற்றும் முப்பெரும் விழாவில் பங்கேற்குமாறு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டிற்கு பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பாதிரியார்கள் கிறிஸ்தவ மக்களும் பெருமளவில் குவிய வருவதால் விடிய அரசு இதனை பொறுத்துக்கொள்ள முடியாததால் ஏவல் துறையை ஏவி விட்டுள்ளது. கருமத்தம்பட்டியில் கிறிஸ்தவ அமைப்பினர் மாநாடு தொடர்பான ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்க போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற முன்னாள் அமைச்சர் SP வேலுமணி சிறுபான்மை மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதே போலீஸ் இதே அமைச்சர் வந்தா எல்லா பக்கம் வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா இன்னைக்கு பொதுவாக எடப்பாடியில் வரக்கூடாதுதான் பிரச்சனை. நாங்கள் பார்த்து எடுத்துருங்க.